2, 3, come on. Hi guys, welcome to Meeran kitchen. உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம புதுசா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து அன்பாக்ஸ் வீடியோ போடுறோம். உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் சமையல் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம். இனிமே புது வித்தியாசமான வீடியோக்கள் போடலாம்னு இருக்கோம். உங்க சப்போர்ட்னா என்ன? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம பாக்ஸை ஓபன் பண்ணி பார்த்துடலாம். இதான் நம்ம வாங்கியிருக்க பொருள் வாக்யூம் கிளீனர். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துடலாம். 2189, அதாவது 2189 ரூபா. ரொம்ப பெரிய பாக்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை இதோட சேஃப்டிக்காக இருக்கலாம். இதோட நேம் பார்த்துடலாம். அகாரோ அப்ரைட் வாக்யூம் கிளீனர். ப்ரொனன்சியேஷன் கரெக்டானு தெரியல. இது வந்து ட்ரை வாக்யூம். கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பேக்லெஸ் கண்டெய்னர், 6.5 kPa பவர்ஃபுல் செக்ஷன் இருக்குது. 1 year வாரண்டி, 800 watts. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதுதான் மேனுவல். நம்ம இதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்துட்டு அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதான் நம்ம வேக்யூம் கிளீனர் மொத்த செட்டப்பும் இதாக இருக்குது. ஒரு ஸ்டிக் இருக்குது, ஒரு ஃப்ளோர் கிளீனிங் இருக்குது, ஒரு ப்ரஷ் இருக்குது, 2 நாசல் இருக்குது. இதான் மெயின் ப்ராடக்ட். 5 மீட்டர் அளவுக்கு ஒயர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ண அது மாதிரி தனியாக கலண்டு வந்துடுது. இதில் தான் வந்து டஸ்ட்லாம் சேரும். இதை மறுபடியும் அதுக்குள்ளே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னே இவ்வளோ செட் ஆயிரும். ரொம்பவே ஈஸி தான். இதை லைட்டாக அந்த ரெட் கலர் பட்டனை அமுக்கணும்னா மாற்றிடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டிக்கை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்படி இது யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதா அதில் ஃபிட் பண்ணிடலாம். மேலே 2 வீல் இருக்குது, அது மாதிரி கீழே 2 வீல் இருக்குது. நடுவில் வந்து ஒரு ப்ரஷ் இருக்குது. இந்த பேப்பரை வந்து இது எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்டிக்கில் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு பாருங்க. அதில் வந்து ஒயரை நம்ம எடுத்து மாட்டி விட்டுடலாம். நல்லா வேகமாகவே அது க்ளீன் பண்ணுது. நாங்கள் வந்து வீடியோ வந்து ஃபார்வர்டில் வச்சுருக்கோம், ரொம்ப லென்த்தாக வீடியோ போகிறனால. கண்டெய்னரில் வந்து பேப்பர் எல்லாம் சேர்ந்துருச்சு. ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது க்ளீன் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து நம்ம தூசி க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நாசல் மாட்டி அதில் இந்த ப்ரஷ்ஷை மாட்டி ஃபேனில் உள்ள தூசியை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உள்ளே சேர்ந்துருக்கு பாருங்கள் அந்த டஸ்ட்டு. இப்போ வந்து இன்னொரு நாசல் மாட்டி இந்த செவரில் மூளை முடுக்கில் இருக்கிற தூசிங்களை வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் நல்லாவே க்ளீன் பண்ணிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப மோசமாகவே இருக்குது. அந்த அளவுக்கு தூசியை சீக்கிரமாகவே எடுத்துருச்சு. அந்த ஒயிட் கலர் வந்து எந்த கலரில் மாறி இருக்குன்னு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.